Hi friends, இன்னைக்கு நம்ம மஷ்ரூம் சாண்ட்விச் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம கொஞ்சம் மஷ்ரூம்ஸையும் ஒரு வெங்காயத்தையும் நல்ல சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் ஹீட் பண்ணி பட்டர் தடவிட்டு நாம சாப் பண்ணி வச்சு ஆனியன்ஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். அது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சு மஷ்ரூம்ஸையும் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா கலக்கி விட்டுடலாம் சேர்த்து. இப்போ நம்ம 2 பிஞ்ச் சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு 3 to 5 minutes நல்லா கலக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மஷ்ரூம் ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் பிரெட்ல வச்சுட்டு ஒரு சீஸ் வச்சு பட்டர் தடவி கிரில்ல வச்சிடலாம். இப்போ நாம இது கட் பண்ணிட்டு சாப்பிடலாம். அவ்வளவுதான், ஈஸியான மஷ்ரூம் சாண்ட்விச் ரெடி. நாம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? Yummy ஹெல்த்தியான பிரெட் அண்ட் மஷ்ரூம் சாண்ட்விச் ட்ரை பண்ணி பாருங்க வீட்ல.